ஐஃபோன் 12 மினி இது பார்த்தோம்னா 64 GB வேரியண்ட்டு. கண்டிஷன் பார்த்தோம்னா பேக் பேனல் வந்து கிராக் ஆகிருக்கு. சைடு பேனல் பார்த்தோம்னா எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் தான் இருக்குது. லைட்டாக சின்ன சின்ன பவுச் மார்க்ஸ் மட்டும்தான் இருக்கும். டென்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. பேக் பேனல் மட்டும் கிராக் ஆகிருக்கு. டிஸ்பிளேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்க்ராட்ச் டிஸ்பிளே ஷேடு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. 64 GB ஸ்டோரேஜ். ஐஃபோன் 12 மினி 64 GB ஸ்டோரேஜ். இதை நம்ம கொடுக்குற விலை பார்த்தோம்னா இதே கண்டிஷனில் உங்களுக்கு 10,500 வரும். பேட்ரி ஹெல்த் பார்த்தோம்னா உங்களுக்கு சர்வீஸில் இருக்குது. 10,500 வரும். வேணுங்கிறவங்க கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். பேக் டோர் மட்டும் கிராக்கு.